ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் எம்மியான தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது நம்ம நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். பால் மட்டும் வடிகட்டிக்கலாம். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இது கூட 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிச்சு. 2 பிரியாணி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இது கூட 5 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கிறேன். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு கையளவு புதினா சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு கப் அரிசிக்கு 2 கப் பால் அப்படின்ற கணக்கில் 3 கப் அரிசிக்கு 6 கப் பால் சேர்த்துக்கிறேன். நான் ஃபுல்லாமே 6 கப்பும் பால் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேணுன்னா 3 கப் பால் 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் பால் சேர்த்துட்டேன். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பால் நல்லா கொதிக்குது. இப்போ நான் 1/2 மணி நேரமாக அரிசியை நல்லா ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ விசில் வந்துச்சு. இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே